இறைச்சிகளில் எது சிறப்பான விஷயம் எடுத்தால் முதல் விஷயமா மீனை சொல்லலாம். மீன்களில் இன்றைக்கும் நம்ம உடலுக்கு தேவையான உடனடியாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள், இந்த DHEA மாதிரியான விஷயம், அப்புறம் ஒமேகா 6 ஒமேகா 3 மாதிரி இந்த நாள்பட்ட நோய்களை தடுப்பதற்கான விஷயங்கள் எல்லாம் மீனில் மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதனால மீன், நண்டு, இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி அத்தனையிலும் உடலுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கு. இறைச்சிகளை பதப்படுத்துவதில் நிறைய ரசாயனங்களை போட்டு இன்னைக்கு நிறைய ரெடி டு ஈட் மாதிரி இந்த மாதிரி பர்கர்ல உள்ள வச்சு கொடுக்கறது, நேரடியாக இறைச்சி